அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ளது புதிய காற்றழுத்த தாழ்வு புயல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் மழை பெய்யக்கூடும், எந்த நாட்களில் புயல் உருவாகக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மார்க்க ஸ்கிப் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள் போகலாம். தென்மேற்கு வங்கடல் பகுதியில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் நிலை உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டார். அதன்படி வருகிற நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய தென்மேற்கு வங்கடல் பகுதியில் ஒரு புதிய புயல் உருவாக வாய்ப்பு உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 12ஆம் தேதி குறைவான மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மழையின் தீவிரம் படிப்படியாக குறைய தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் பொறுத்தவரை தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 14ஆம் தேதி வரை குறிப்பாக குறைவான மாவட்டங்கள் மட்டுமே மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். அதன்படி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நீலகிரி, கோவை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், தென்காசி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் வரக்கூடிய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கட்டாயம் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 32 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்ட. குறிப்பாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.